ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இது உங்கள் சீமாஸ் உலகங்க. இன்னைக்கு இருக்கிற பரபரப்பான உலகத்துல சமையல் நமக்கெல்லாம் ஒரு பெரிய டாஸ்கா இருக்குங்க. அதனால நம்ம சமைக்க முடியாம வெளியே அதிகமா ஃபுட் ஆர்டர் பண்ணி சாப்பிடுறாங்க. பரபரப்பா இருக்கிற நேரத்துல கிச்சனை போய் உருட்டாம எப்படி வயிறு ஃபுல்லா கிடுகிடுன்னு சமைச்சு சாப்பிடலாம்னு பார்க்கலாங்க. இது ஆரோக்கியமான பேரிகை அன்னாச்சி மிக்சருங்க. இந்த மிக்சர் பண்றதுக்கு நான் இங்க அன்னாச்சி, எல்லோ கேப்சிகம், குக்கும்பர், டொமேட்டோ, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, பேரிச்சம்பழம், லெமன் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வச்சிருக்கேங்க. அன்னாச்சி பழத்தை நான் ஏற்கனவே கட் பண்ணி ஒரு பவுல்ல வச்சிருக்கேங்க. அன்னாச்சி பழத்துல 75% நீர் சத்து இருக்குங்க. மீதி 25 சுகர் இருக்குங்க. இதுல விட்டமின் ஏ, சி, பொட்டாசியம், நார் சத்து இருக்குங்க. நீங்க நல்ல பிரியாணி இல்லனா நான்வெஜ் மீல் ஃபுல்லா சாப்பிட்டீங்கன்னா half an hour கழிச்சு அன்னாச்சி பழத்தை 2 பீஸ் கட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ஹெவியா ஃபீல் பண்ற தன்மையே இல்லாம ஈஸியா ஜீரணம் ஆயிடுங்க. சுகர் பிரச்சனை இருக்கவங்க இதை கம்மியா சேர்த்துக்கோங்க. ஆர்த்தரைட்டிஸ் பிரச்சனை இருக்கவங்க அன்னாச்சி பழத்தை தொடவே தொடாதீங்க. இதை இப்ப நான் ஒரு பவுல்ல ஆட் பண்ணிக்கிட்டேங்க. அடுத்து கேப்சிகங்க. இது நான் எல்லோ கலரை சூஸ் பண்ணிருக்கேங்க. இது நம்ம உடம்புக்கு இரும்பு சத்தை கொடுக்குதுங்க. அதுவும் இதுல விட்டமின் ஏ, சி, B6 இருக்குங்க. நீங்க இதை சாப்பிடும்போது வயதான தோற்றத்தை சீக்கிரமா வராம தடுக்குதுங்க. அதனால வயசான தோற்றம் எனக்கு சீக்கிரமா வரக்கூடாதுன்னா கண்டிப்பா கேப்சிகம் சாப்பிடுங்க. அடுத்து குக்குமருங்க. குக்குமர் நம்ம லைஃப்ல டெய்லி எடுத்துக்கிட்டா இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ்க்கு இருக்கிற ஹார்ட் அட்டாக் அபாயத்தை நம்ம தப்பிச்சுக்கலாங்க. பிளட் பிரஷர் அளவையும் இது மெயின்டைன் பண்ணுதுங்க. தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கலாங்க. நீங்க வெயிட் லாஸ் பண்ணி அதை மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தொடர்ந்து தக்காளி பழத்தை சாப்பிடுவாங்க. தக்காளி கண் பார்வைக்கும் ரொம்ப நல்லதுங்க. அடுத்து பச்சை மிளகா. சுகர் இருக்கிறவங்களுக்கு பச்சை மிளகா பெஸ்ட் மெடிசனுங்க. இந்த காலத்துல ஆண்களுக்கு வரும் புரோஸ்டேட் புற்றுநோய் பிரச்சனை வராம தடுக்குதுன்னு சயின்டிபிக் ரிசர்ச் சொல்லுதுங்க. அடுத்து கொத்தமல்லிங்க. கொத்தமல்லியில இம்யூன் சிஸ்டம் அதிகமா இருக்குதுங்க. ஹேர் நல்லா ஹெல்த்தியா வளர்றதுக்கு இது ஹெல்ப் பண்ணுதுங்க. நீங்க வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கொத்தமல்லியை அதிகமா சேர்த்துக்கோங்க. அடுத்து பேரிச்சம்பழத்தை நம்ம கட் பண்ணலாங்க. இதுல அதிகமான நார்ச்சத்து இருக்குங்க. கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லதுங்க. இது சாப்பிடுறதுனால மெமரி பவர் அதிகமா இருக்குதுங்க. கூர்மையான புத்தியும் உண்டாகுதுங்க. எல்லா விஷயத்தையும் ஈஸியா உடனே புரிஞ்சுக்கிற தன்மையும் இது இன்க்ரீஸ் பண்ணுதுங்க. அதனால ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு கண்டிப்பா நீங்க பேரிச்சம்பழம் கொடுங்க. அடுத்து லெமன் 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாங்க. இது கிட்னில ஸ்டோன் வராம தடுக்குதுங்க. வெயிட் அதிகமா இருக்கிறவங்க, சுகர் பிரச்சனை இருக்கவங்க கண்டிப்பா லெமனை அதிகமா சேர்த்துக்கோங்க. சில பேருக்கு பசியே எடுக்காத ஃபீலிங் இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க லெமன் நீங்க சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா நல்லா பசிக்குங்க. இப்ப இது எல்லாத்தையும் 1 or 2 minutes நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அருமையான பேரிகை அன்னாச்சி மிக்சர் ரெடிங்க. நல்லா கிரன்ச்சியா இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கலந்து இருக்குங்க. நீங்க செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்க, செம்மையா இருக்குங்க. நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய சிம்பிளான உணவுப் பொருட்கள் நம்ம வீட்லயே இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச உணவுகளை கண்டிப்பா சாப்பிடுங்க. ஆனா அடிக்கடி இப்படி சத்தான உணவுகளும் செஞ்சு சாப்பிடுங்க. மக்களே, லைஃப்ல நம்ம ஜாலியா இருக்கணும். ஜாலியா இருக்கணும்னா நம்ம ஹெல்த்தியா இருக்கணும். ஹெல்த்தியா இருந்தா ஜாலியா இருக்குங்க. நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. புத்தகம் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, பாய் பாய். நான் நெக்ஸ்ட் வீடியோல பேசுறேன்.